பழமொழி சொற்கள். நான் தினமும் பழங்கள் சாப்பிட்டு பலமுள்ளவனாவேன். மரத்தில் இலைகள் உதிர்ந்ததால் மரம் இளைத்து விட்டதாக கூறினர். கடல் அலையில் விளையாடிக் கொண்டு இருந்தேன். அம்மா என்னை அழைத்தார். பசு தலையை தின்று தலையை ஆட்டியது. காலை பொழுதில் காளையை மேய்த்தேன். கோபி பள்ளிக்கு செல்லும் வழியில் பள்ளியை பார்த்தான். மூளை தலையின் ஒரு மூலையில் உள்ளது. துளசியின் வளையல் மீன் வலைக்குள் மாட்டிக்கொண்டது. வாளி நிறைய தண்ணீர் கொடுத்தேன். வாழி வாழ்க என்று வாழ்த்தினான். திருவிழாவில் ஏற்பட்ட நெரிசலில் விழா எலும்பு உடைந்தது. சிங்கம் காட்டு விலங்கு, ஆடு பண்ணை விலங்கு என்று ஆசிரியர் விளங்கும்படி கூறினர். ஆசிரியர் அடித்ததில் தோளில் உள்ள தோல் சிவந்து விட்டது. நீளமான துணியின் நிறம் நீலம். கோவலனை திருடன் என பழிச்சொல்லி கூறி பலியிட்டனர். இரண்டாவது தளத்தில் பள்ளிக்கூடம் உள்ளது. அறிவை கற்றுத்தரும் பள்ளிக்கூடமும் வழிபாட்டு தலமாகும். சூடு தாங்க முடியாமல் சுமித்ரா பாலை கொட்டினாள். பால் பாழானதை எண்ணி வருத்தினாள். நன்றி. அணையில் வெள்ளம் வந்தது. உழவர்களுக்கு மனம் வெள்ளக்கட்டியாய் இனித்தது. கோவிலை வலப்பக்கமாக சுற்றி வந்தால் வளமாக வாழலாம் என்று தாத்தா கூறினார். அகல் விளக்கை பஞ்சு மூட்டையின் மீது வைப்பதை விளக்க வேண்டும். பொம்மையின் வால் பகுதியை வாளால் வெட்டினேன். மழை வளத்திற்கு காரணம். பூமியின் கோள வடிவத்தை அடிப்படையாக கொண்டு மலதி கோலமிட்டாள். புலியை தின்றாலும் புலி போல் உரும முடியாது. கிளி அழகாக பேசும். அதன் அழகின் நிறம் சிவப்பு. மரத்தில் ஏறித்தான் மரமுள்ளவன் வீரம் என்று நிரூபித்தான். தாழ் நாக்கு அசைத்து பாடுவது தாலாட்டு என்று தாளில் எழுதினேன். அவள் பாடம் பற்றி கொண்டே அவள் சென்றாள். அள்ளி மணலை அள்ளி எரித்தேன். மலைப்பகுதியில் மழை பொழிந்தது. ஆற்றுக்கரையில் உட்கார்ந்தால் சட்டையில் கரை ஏற்பட்டது. அள்ளியின் திருக்குறளை பாடலாக பாடினான். அவனது குரல் மிகவும் இனிமையாக இருந்தது. விலை பொருட்களின் விலை குறைந்து விட்டது. முதுகில் வலி இருந்து விடுவது ஏதாவது வழி கூறுமாறு அனிதா மருத்துவரை வேண்டினாள். உழைவை குழவி கொட்டிவிட்டது. வயத்தை போல் துணிவை துணைக்கோள். கோள்கள் மொத்தமாக 10 என்று கிருஷ்ணா கூறினார். கிருஷ்ணாவை ஆசிரியர் கோல் கொண்டு அடித்தார். பாறைகள் உடைந்து சிறு சிறு கல் உண்டாகும்.